எனக்கு இங்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ இவ்வளவு கத்திட்டீங்க ஃப்ளைட்லயே. So, I'm sorry if I made any mistakes. No, you're very sweet, but you have learned so many things during your flight journey, I guess. But anyway, you should share your experience about acting with Sudeepa sir. Such a great experience and honor it would have been. So yes. Please share a few words about that. You all have seen the trailer and the feedback has been really good. And I would really like to thank Sudeep sir today, because I think after 2 years that I had met him for the first time, he still remembered me and he suggested my name and recommended my name for this role, Panna, Aparna Ballal. So I will be very, very thankful for a very long time, for lifetime I can say, sir. Thank you, thanks a lot. And Vikrant Rona is a movie that we have made out of lot of love, and I really, really hope that you all will like it and watch it on 28th of July in 3D. And yeah, thank you so much. Because he has done a great magic on screen. So few words about director Anup Bhandari. So though he's not here, we'd be happy if we're going to share a few things about him. Yeah, so once sir recommended my name and he said, please go and meet Anup sir. I was already very, very happy because I was a huge fan of Rangi Taranga movie already, and so it was very, very great seeing him and meeting him for the first time. And I think everybody knows that he's a genius, and he's very, very creative, and he makes work very, very comfortable. And we've had a lot of workshops. We have had a lot of workshops initially, so he's guided me, you can say, because coming from a small screen to a big screen, there's a lot of difference. So he's helped me, groomed me, you can say. So I am actually very, very excited to be here today, because it's the pre-release event that we have been all waiting from a very, very long time. So thank you. Superb. Our hearty wishes. Engaloda Chennai makkal sarbavum Tamil Nadu sarbavum ungalku or periya vaazhthukal. Thank you. Thank you. Thank you so much. Ellarkkum vanakkum. Enakkum konjam Tamil puriyum, ana pesurakku kashtapaduven. So in the interest of time, I'll speak in English. Kindly bear with me. First of all, I'm very proud of being a part of this dream called Vikrant Rona, and for sharing screen space with Sudeep sir. He's an actor I've admired, and he has inspired me a lot right from the time I wanted to be an actor back in my engineering days. So, and I would also like to thank him for recommending me to this character, Sanjeev Gambhira. Though my brother was directing the film, and though I had written the film, it was sir who recommended me for this part. So thank you so much, sir. And also, I'd like to talk about my brother. We started our film journey together with the film Rangi Taranga, as he mentioned. And I would like to thank him for creating this role of Sanjeev Gambhira, and also creating this wonderful world of Vikrant Rona. And finally, I would like to thank my producer, Mr. Jack Manju, who's been a great support. And also, on this occasion, I would like to thank all the technicians who worked on the film. And I hope you like the trailer and the songs. And I hope you'll support us with the film. Thank you. Ellarigu namaskara. Vanakkam. First of all, thank you all gentlemen for being here. Thank you all from this end to that corner. Thank you all. Tamil Nadu, first of all, eppo na vandhalum oru adhigama oru respect kuduthu inge inda pesuringa. வேலை கொடுத்துருக்கீங்க, வேலைக்கு கூப்பிட்டுருக்கீங்க, என் வேலையை பார்த்து ரசிக்கிறீங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தட். அண்ட் எப்போவுமே ஒரு படம் எங்கே பண்ணாலும் அது ஒரு இன்னொரு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணி பண்ணுவோம், அதை ஒரு இன்டென்ஷன் எடுத்தால் அதுதான் ஒரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட். பிகாஸ் ஐ திங்க் ஃபில்ம்ஸ் நீட் டு பி டோல்ட் இன் எவ்ரி லாங்குவேஜ். எவ்ரி லாங்குவேஜ் ஃபில்ம்ஸ் டிசர்வ்ஸ் டு பி ரிலீஸிங் எவ்ரிவேர். தட்ஸ் வாட் இட் இஸ். இது கன்னடா மட்டும் இல்லை, தமிழ் கூட அங்கே வந்து நீங்கள் உங்கள் ஹீரோஸ் வந்து தே ஸ்பீக் கன்னடா,
It is very beautiful to hear. It is very beautiful. Just like that, we love to speak your language. I think cinema vandu oru kadai. Apdi paatha oru kadai ellarku sollanum. Ellaru kekkanum. And I think that is the whole intention behind Vikrant Rona and Andiru. Kadai kuda apdi nalla irukku. So we have started as a very small dream and went on to become very huge. Today, now our pre-release event actually start aayirukkirathu Chennai-il inda. So we have started our first pre-release event is at Chennai. So I'm very happy that it started here. And it travels from here to Mumbai, Hyderabad, Kochi and then Bangalore. So sir, ladies and gentlemen, ellarkum. Thank you and definitely in the padam ella oru nalla intentions nalla minds seindhi pannirukkira oru padam and oru content driven padam chumma oru kaas irukku adukku dhaan oru periyana oru periya oru kadai solla oru periya scale la kadai solla competition pannala ellarkitta and oru masala film solla andha intention la pola. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு பிடிச்சது ஒரு நல்ல கதை. அது கதையாக வச்சு எப்படி டெக்கோரேட் பண்ணலாம், எப்படி அதுக்கு இன்னும் நல்லா எடுத்து போகலாம், இன்னும் நல்ல ஸ்கேலில் எப்படி சொல்ல முடியும், எல்லாருக்கும் கேட்க மாதிரி எப்படி சொல்ல முடியும், எல்லோரும் பார்க்க மாதிரி எப்படி பண்ணும், இதெல்லாம் நான் பார்த்து தான் பண்ணியிருக்கோம். ஸோ டெஃபினெட்லி வி நீட் யுவர் சப்போர்ட். வி ஆர் இன் அ ஃபாரின் லேண்ட். ஸோ வி ஆர் அட் யுவர் டிஸ்போசல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன். ஸோ ஐ திங்க் வி நீட் யுவர் விஷஸ், we need your blessings and we need your support because we are here to tell more and more stories. எப்படி நாங்க இங்க ஊருக்கு உங்க ஊருக்கு வந்து எப்படி எங்க கதை சொல்லிருக்கிறோம், ஐயோ உங்க கதை கூட அப்படியே அங்க கர்நாடகால வெல்கம் பண்றோம். So thank you for coming here and anything you want to know you can ask us. Thank you so much ladies and gentlemen once again. Thank you for your patience. இவ்வளவு கொண்டாட்டம் அப்படின்றது நீங்க பாப்பீங்க. சோ டைரக்டர் சார் பத்தியும் ஒரு இரு வார்த்தைகள் உங்களிடம் இருந்து கேட்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா நிறைய சூப்பரான வர்க் பண்ணி உங்களை இம்ப்ரெஸ் பண்ணிருக்காங்க. சோ அவரை பத்தி இப்போ இந்த இடத்துல டைரக்டர் இல்லன்னு அதுதான் சொல்றது டைரக்டர் என்னன்னு. சோ ஹி ஸ்டில் வர்க்கிங். இப்போ கூட அங்க உட்கார்ந்து இன்னும் ஏதோ கரெக்ஷன்ஸ் பண்ணி பிகாஸ் 3D ஒரு எங்களுக்கே தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு ஆசை, அரே இந்த செட் பார்க்கும் போது இந்த மாதிரி ஒரு கதை 3D சொல்ல எப்படிப்பா. பட் அது ஒரு ஆசை, ஒரு எவ்வளோ பெரியா போச்சுன்னா இன்னைக்கு கூட அவர் அங்கே உட்காந்து 3D கரெக்ஷன்ஸ் பண்ணியிருக்காரு, 3D இன்னும் பர்ஃபெக்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ஹீ ஸ்டில் தேர் அண்ட் ஐ திங்க் த வாட் ஐ கேன் சே இன் ஒன் லைன். படம் ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம், படம் ஸ்க்ரீன் மேலே வந்ததுக்கப்புறம் படம் செம்மா பேசுது அவரை பற்றி. ஸோ யா செம்மா பேசுது அவரை பற்றி. ஸோ அதுக்கு அங்கே விடுறேன். ஸோ அதுக்கப்புறமா படம் பேசுறது நீங்கள் பார்க்க போகிறீங்க கண்டிப்பாக. சக்ஸஸ் பார்ட்டியில் அவரை மீட் பண்ணிடுவோம் சார் கண்டிப்பாக. ஸோ உங்களிடம் ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் சார் பார்ட்டி இல்லாமல் கூட நடிக்கும் சார். பார்ட்டிக்கு சக்ஸஸ் தேவை நெசசிட்டி இல்லை பார்ட்டி. பிகாஸ் சார் ஒரு நல்ல படம் பண்ணோன்னு அதுதான் சக்ஸஸ் சார். சூப்பர் சூப்பர். சி ரெவின்யூ பார்த்தாலே சக்ஸஸ்னா நான் அதை நம்ப மாட்டேன் சார். எப்போ எங்கள் மைண்டில் ஒரு விக்ராந்த் ரோனா இப்படி வரணும்னு தோணுச்சோம் அப்போ வி ஹவ் ஸ்டார்டட் அ ஜேர்னி டு அச்சீவ் வாட் வி சா தட் டே இன் த மைண்ட் அ விஷுவல் ட்ரீட் லைக் திஸ். ஸோ எப்போ நாங்கள் வந்து ஃபைனலாக உட்காந்து இந்த ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்து அப்பா மைண்டில் என்னென்ன இருந்ததோ எல்லாமே பர்தை மேலே ஸ்க்ரீன் மேலே வந்தது ஆனால் பார்த்தீங்களோ அன்னைக்கு தான் எங்களுக்கு ஃபஸ்ட் சக்ஸஸ் சார். Because it is not easy to dream a film like this. So that is the first success. The success is always happening sir. Parties are always happening. You are neenga solradhu theatrical success sir. Theatrical success pa adhu koopidra sir ungalku kandipa kandipa. Thank you sir. So thank you sir. So ungalidam edhavadhu kelvi irundha team members team kekkalam sir. Ore oru nimisham sir please. I'll just hand over the mic so that I can. Sorry sir. Yes sir. 3D தொழில்நுட்பத்தில் ஏற்கனவே நிறைய படங்கள் வந்திருக்கு முன்னாடியே. ஆனாலும் மைடியர் குட்டிச்சாத்தான்ங்கிற படம் கொடுத்த எஃபெக்டை அதுக்கப்புறம் வந்த எந்த படங்களும் தரல. இந்த படம் எப்படி இருக்கும் சார்? இப்போ கூட சொல்கிறேன் சார், குட்டி சேத்தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அது கொடுத்த எஃபெக்ட் யாரும் கொடுக்க முடியாது சார். ஏன்னா அந்த டைமில் டெக்னிக்கலி பேக் சார். ஹவு மெனி இயர்ஸ் பேக் வாஸ் தட் ஃபிலிம் சார்? இட் கேம் இன் த 80s ரைட்?
80s. Yeah, so imagine the vision of the director, the technicians. அப்போ வந்து என்ன சார் இன்னும் 2C கேமராவில் தான் ஃபிலிம் பண்ணிட்டு இருந்தார். அப்போது வந்து இருக்கிற அவருக்கு இருக்கிற விஷன்ஸ் நாங்கள் வந்து மேட்ச் பண்ண முடியாது சார். அது ஒரு ஹிஸ்ட்ரி சார், அது டச் பண்ணக்கூடாது. இது ப்ரெசன்ட் சார், ப்ரெசண்டில் செம்மா பண்ணியிருக்கோம் சார். அஃப்கோர்ஸ் வி ஹாவ் த லிபர்ட்டி ஆஃப் கிரேட் டெக்னிகாலிட்டிஸ் பட் எட் எப்போ நாங்கள் வந்து டிஜிட்டலி எதார பண்ணுறீங்களோ சார், டிஜிட்டல் இஸ் ஆல்வேஸ் அ லிட்டில் டெலிகேட் சார், வி கேன் கோ ராங் ஆக்சுவலி. ஸோ அதுக்கு பார்த்தா சார் ஒன் பியூட்டிஃபுல் ஜஸ்டிஃபிகேஷன் ஃபார் 3D கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறீங்க அது மட்டும் டெஃபினட்டு, பட் ஜஸ்ட் ப்ளீஸ் வேர் குட் கிளாஸஸ் சார். தட் மச் ஐ வில் ரிக்வெஸ்ட். ஐ டூ நாட் நோ ஹவு இட் ஆப்ரேட்ஸ் மெனி தியேட்டர்ஸ் பட் சார், பட் ஐ திங்க் யூ டுக் அ வெரி பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் ஆஃப் குட்டி சேத்தன். ஐ திங்க் இட் இஸ் அ பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் ஆஸ் டு ஹவு வீ கேன் லேர்ன் ஃப்ரம் ஹவு டு மேக் சினிமா அட் த டைம் வென் தே டிட்ன்ட் ஹேவ் எனி திங் மச். தேங்க் யூ ஸோ மச் சார். 2-க்கு 2 பட்ஜெட், 3-க்கு 3 பட்ஜெட் சார், அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது சார், அங்கேயே இருக்கு. அதுக்கு மேலே காஸ்ட்ல போன செம்மா செக்ஸ் போயிருக்கு சார். சார் யோர் மைக் இஸ் இன்ட் ஒர்க்கிங் ஐ திங்க். எஸ் சார், ஒன் செகண்ட் சார், ஜஸ்ட் லெட் மீ டூ மை செல்ஃப் அ லிட்டில் ஃபேவர். Why did you switch on some light there? That little light, at least I can identify the faces. One second. Yeah, actually, I'm speaking to the dark, sir. I'm not able to see anybody. Switch on the lights. அங்கே ஒரே ஒரு லைட் டர்ன் பண்ணுங்க போதும். ஐயோ அப்படி இல்ல பா, பாவம் கேமரா ரிஃப்ளெக்ட் ஆகும் சார். அல்ல அல்ல, அது பவுன்ஸ் பண்ணுங்க மேல. ஆ எஸ், இட்ஸ் லிட்டில் லிட்டில். எஸ் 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 சூப்பர் சார். எஸ் ஓகேவா சார். சூப்பர். இப்போ நவ் தட்ஸ் த டைம் லைக் ஆல் ஆக்டர்ஸ் இன் த பேரியர்ஸ் பவுண்டரிஸ் ஆர் ப்ரோக்கன், தே ஆர் கோயிங் டு பிளேசஸ் சி வி சி கிச்சா சுதீப் ஹியர் யூ ஆஸ் யூ ரைட்லி சார், ஆர் ஆக்டர்ஸ் ஆர் கமிங் டவுன் டு பெங்களூரு. ஸோ டூ யூ திங்க் இதுதான் ரைட் டைமா? வை சச் அ டிலே? ஒன் second when Greyman was premiered yesterday, Dhanush made a remark. He said, hereafter don't refer me as Tamil actor or Telugu actor or Kannada actor, call me Indian actor. I mean that would suffice. So how do you view both these? One is you people going to various places, and second is you being referred with your particular geographical or your linguistic prefix, sir. Which is the first part of your question? First part is, do you think why delay? Why it took so many years for you to take your movies? There are plenty number of films with good stories came in Kannada cinema 10-15 years back itself, but now you say good stories should be told to everyone. So why such a delay? One, no, good stories need to be told every time, every year, but the whole thing is the time was not supporting, sir. I think with this 2 years of lockdown, there has been so much of exposure into every cinema, not just Indian cinema. I think people have, they have had an awakening into content. Till now, what we believed is just cinema, cinema has gone beyond that. And that has opened great doors and windows where we can sit with gentlemen like you and express our opinions about cinema. So you also are not constrained to only one regional language and you're exposed to every cinema. You're meeting actors, directors of every cinema. I think that is the opening it has given. So today, I feel is a very beautiful time. Now, why the delay? Sir, it was neither in your hands, neither in my hands. We tried. We all tried, sir, there also with when 12 years back, 10 years back when we did Eager, then we came and that did extremely well south, all of south. Then came the same Rajamouli sir's Bahubali might have come and so many films have come. But I guess people have perpetually been trying that nobody stopped. But again, as I say, sir, victory comes once when it decides. Today we have it, let's enjoy that part. You know, and as long as how you want to term me as an Indian actor, as a Kannada actor, Tamil actor, sir, it doesn't matter as long as you believe that I'm an actor, sir. So I'm okay, sir. Whatever you call me, no problem. The actor is what I went behind. Identification was given by everybody else. Sudeep was the name my parents gave me. They called me Kicha, but I never questioned that. As long as I know people are calling me, I will get up and say, hi, hello, how are you? Good. Thank you.
சார் கிச்சா சார், ஒரு பீரியடு கன்னட சினிமா ரொம்ப சின்ன சினிமா ஃபீல்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ உங்கள் ஊர்லேருந்து தான் நிறைய பேன் இண்டியா படம் வருது, இதுவும் பேன் இண்டியா படம், இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஏன்னா இப்போ தமிழ் சினிமா இந்தி சினிமா ரொம்ப பெருசாக சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ பார்த்தா கன்னட ஃபீல்டும் ஜாஸ்தி வருது. சார் எனக்கு தமிழ் புரியும் சார், ஆனால் இவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் பேசலாம். நீங்கள் இப்போது எனக்கு எக்ஸாம் கொடுத்துருக்கீங்க, ஸ்லோவாக நீட்டாக பேசுங்க சார். ஒன்றும் இல்லை, ஒரு பீரியடு நாங்கள்லாம் கன்னட சினிமா ரொம்ப சின்ன சினிமா வேர்ல்டு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னட ஃபிலிம் ஃபீல்டுலேருந்து தான் நிறையா பேன் இண்டியா மூவிஸ் வருது, இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இந்த படமும் பேன் இண்டியா ஃபிலிம் சார. ஃபீலிங் எப்போவும் நல்லா நடந்தால் யாருக்கு நல்ல ஃபீலிங் வராது, எல்லாருக்கும் நல்லதான் ஃபீலிங் வருது. கரெக்டாக சார், எங்களுக்கு அது இருக்கு. சின்ன இண்டஸ்ட்ரி அது யாருக்கு சார், வெளியே இருக்கிறவரு பார்க்குறவரு பெர்ஸ்பெக்டிவ், பெர்ஸ்பெக்டிவ்ஸ் ஆர் ஓகே வித் அஸ் சார், ஆஸ் லாங் ஆஸ் வி நோ வாட் வி வேர் டூயிங். அண்ட் ஒன் மோர் திங், வி ஆல்வேஸ் கேன் ஆர்கியூ வித் த கான்டென்ட் ஆஃப் அ ஃபிலிம், வி கே நாட் ஆர்கியூ வித் த சக்ஸஸ் ஆஃப் அ ஃபிலிம். ஓன்லி இஃப் வி கிவ் சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம்ஸ் do we be called upon as bigger industries, and only when the revenue comes in that kind appoda ellarum und oru periya industry pa periya kaasu periya idana solla porar ellathukku oru time vandirukku ipo engalukku oru time ana nenikiren thappilla adhu thappilla idhu thappilla but eppo enga oru veedu correct ipo naange sollum podu ange ukkaram ukkada podu enada nalla nalla padam tamil la pannirukkar malayalam la pannirukkar telugu la pannirukkarar podu adu enga perspective naanga ungalku paak paathirukra oru reedi inge inda vandu oru chinna industry na ange paakum podu adu inge irukkira reedi irukkum enakku theriyala but ana kuda I think everything needs little time to grow. Every plant is small in the beginning. That is why we kept requesting you, water us also, don't neglect. Now you are watering us. Thank you so much. We will grow, and now today we are growing as a beautiful plant and a tree. I think we will grow as big as we can with the love you can give us. Thank you. Vichar sir, Vichar sir, inge irukken. Kekringla, titringla sir. Okay. சார் அது என்னன்னா நாணி வந்துச்சு, அது என்னன்னா சார் நாணி படம் வந்துச்சு அப்படியே இங்கே அங்கே ஈகா கரெக்டாக. அதுக்கப்புறம் நிறைய டிரெக்டர்ஸ் வந்து எனக்கு மீட் பண்ணும்போது எனக்கு கேட்டறியும் சார் உங்கள் வச்சு ஏதோ படம் பண்ணும் சார், படம் பண்ணலாம் சார், நாங்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம் படம் பண்ணி இப்படி டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்தது. ஆனால் அவர் எல்லாரும் ஒரே வார்த்தையை சொன்னார், அவர் சார் உங்கள் வச்சு படம் பண்ணாலே என்ன பண்ணுறதே தெரியல சார், நாணியை பார்த்தா நீங்கள் அப்படி பண்ணியிருக்கீங்க, இப்போ நீங்கள் ஹீரோவா வில்லனா இன்னும் டிசிஷனில் இருக்கோம் நாங்கள், தெரியல என்ன என்ன பண்ணுவோம்னா. ஓகே வில்லனா அது அப்படியே நாணி மாதிரியே வந்து படம் பண்ணோன்னா இப்போ நாணியோட பெட்டர் படம் பண்ணும் ஈயா போச்சு, நெக்ஸ்ட் இன்னும் என்ன வச்சு பண்ணுறது எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் வந்தால் வருது சார், உங்கள் கிட்டே வரும், வில் டூ சார். ரெகுலராக ஒரு ஹீரோ கொடுத்துட்டு ஒரு சாங்ஸு ரெண்டு ஃபைட்ஸ் அப்படி வச்சு பண்ணான்னா தெரியல எப்படி ஒத்துக்க வரீங்க ஜனம், பிகாஸ் ஆல்ரெடி தேர் ஆர் ஹீரோஸ் ஹியர், தே ஆர் ஆல்சோ ரைட் சார். அண்ட் ஐ திங்க் தட் வாஸ் அ ஈகா கிவ் மீ கேவ் மீ அ வெரி பியூட்டிஃபுல் ரெஸ்பெக்ட். பட் த பொசிஷனிங் கொஞ்சம் ஷேக் ஆக போச்சு, அவருக்கு யாருக்கு தெரியல இவர் என்ன ஹீரோவா வில்லனா என்ன தெரியல. பட் அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து வில்லன் கேரக்டர் எடுத்து வந்தார் சார் என்கிட்ட. See, but I don't mind playing a grey role. But அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல, ஏன்னா இப்போ ஈகாவில் ஒரு ப்ரொட்டாகனிஸ்ட் அவன் தான் ஒரு கிரே ஷேடனுங்க போது அது ப்ராப்ளம் இல்லை சார். அவுட் அண்ட் அவுட் வில்லன் அகெயின் ஆஃப்டர் மெனி இயர்ஸ் பிகாஸ் கன்சிஸ்டன்ட்லி தே கெப்ட் ஆஸ்கிங், ஐ அக்செப்டட் புலி, நான் பண்ணேன். அதுக்கப்புறம் நீங்கள் தானே எனக்கு வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க, நான் என்ன பண்ணுறேன் சார் இப்போ நீங்கள் சொல்லணும், ஏன் சார் அனுப்பிங்க வாபஸ். சார் I was just kidding, but I guess, sir, everything takes time, sir. We should not be in a hurry, and I was not in a hurry. God's grace, எனக்கு அங்கே நல்ல படம் வந்துட்டு இருந்தது, நல்ல வேலை இருந்தது, அது பண்ணிட்டு நான் ஐ வாஸ் ஹாப்பி. எப்போ எப்போ தேவை அப்போ மட்டும் வரணும் சார், சும்மா ஒரு ஏர்போர்ட் இருக்குது, ஃப்ளைட் இருக்குது, டிக்கெட் இருக்குது, காசு இருக்குது, அந்த ஃப்ளைட் எடுத்து எடுத்து அடுத்தடுத்து போய் இங்கே சென்னைக்கு வந்தால் என்ன இருக்குது சொல்லுங்கள், எங்கள் வீடு அங்கே தான் இருக்குது சார், நீங்கள் இங்கே இருக்கீங்க. எப்போ எப்போ ஒரு லவ்ல என்ன சொல்றது, அன்பு அன்புல நீங்க கூப்பிடுறீங்களோ வரேன் சார்,
இப்போ எங்கே ஸ்பைல் பண்ணி எங்களுக்கு கூப்பிட்ருக்கு எங்கே வந்துருக்கேன் சார் தட் பட் இட் மேக்ஸ் அ லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ் ஆஸ் டு வாட் கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ் கம் ஆவே ஸோ தட் ஐ கேன் ஐ வில் ஹாப்பிலி அக்செப்ட் அண்ட் டூ சார் ஃபஸ்ட்டு நான் ஈட் பண்ணும்போது இவ்வளோ தமிழெல்லாம் வரவே வராது எனக்கு ஸ்டேஜ் மேலே கரெக்டாக ஐ எம் ஆல்சோ லர்னிங் அண்ட் வெயிட்டிங் யூஆர் நாட் காலிங் ஒன்லி சார் தேங்க்யூ ரிச்சா சார் உங்களுக்கு தான் கேள்வி மறுபடியும் இங்கே சார் சார் இப்போது இன்றைக்கி வர்ற பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ் எல்லாமே ஹை பட்ஜெட் படம் எல்லாமே அதோட மெயின் ஆஸ்பெக்ட் வந்து வயலன்ஸாக இருக்குது எக்ஸ்ட்ரீம் வயலன்ஸ் உங்களை மாதிரி ஒரு மாஸ் ஆக்டர்ஸுக்கு வந்து டீன் ஆடியன்ஸு சில்ட்ரன் ஆடியன்ஸ் வந்து மேக்ஸிமம் மாஸ் ஆக்டர்ஸோட படத்தை பார்க்குறாங்க ஸோ எக்ஸ்ட்ரீம் வயலன்ஸ்னு வரும்போது அந்த வயலன்ஸை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்க மென்டலி தே ஆர் அக்செப்டட் வயலன்ஸை வந்து இந்த மாதிரி மாஸ் படங்கள் வழியாக பேன் இண்டியன் படங்கள் வழியாக நம்ம ஒரு கல்ட்டாக மாற்றுறோமோ அப்படின்னு தோணுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க குழந்தைகள் பார்க்குற இந்த மாதிரி மாஸ் படங்களில் எக்ஸ்ட்ரீம் வயலன்ஸ் எந்த மாதிரியான ஒரு சொசைட்டியை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க சார் தட் இஸ் வை வி சே வி ஹேவ் பேரண்ட்ஸ் அட் ஹோம் டு டேக் கேர் ஆஃப் சில்ட்ரன் ஐ எம் டேக்கிங் கேர் ஆஃப் மை சைல்டு You should take care of your children. We should all tell what to watch, what not watch. For example, when you say Pan India, ippo inda padam pannirukom. We have very good control over the violence. We have very good control over action sequences. Children ne kendanna venum adu ella irukinga. Ella scene kuda neenga ukkandu appadi illame paakalam. Fights, action, comedy. If you want to talk about good emotional content sir can you just good emotional content adukku vandu enna na naange vandu panna mudiyum sir ipo vandu yen padona neenga sonnad ellame konja control la eduthu ena neenga sonnad correct da adu correct ah na panna mudiyum so vera padathile avaru enna pandraro adu avaru vela avaru kaasu avaru padam நாங்கள் வந்து பார்க்கலாம் இல்லாமல் பார்க்காம இருக்கலாம் இது டிசிஷன் மட்டும் எடுக்கலாம் ஏன்னா நான் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப தப்பாகுது ஏன்னா பிகாஸ் தே ஆர் தேர் ஓனர்ஸ் ஆஃப் தேர் ஓன் ஃபிலிம் சார் பட் வென் வீ டூ அ ஃபிலிம் தென் ப்ராபப்ளி யூ க்வெஸ்சனிங் மீ ஆஃப்டர் சீயிங் த ஃபிலிம் என்ன சார் இப்படி பண்ணிட்டு பண்ணியிருக்கீங்க குழந்தை அங்கே உட்காந்து பண்ண பார்க்க முடியல என்ன சார் மெசேஜ் கொடுத்துருக்கீங்க நீங்கள் கேட்கலாம் பட் அந்த சுச்சுவேஷன் வராது ஏன்னா நீங்கள் வாபஸ் வந்து ஆஃப்டர் சீயிங் திஸ் ஃபிலிம் யூ வில் கிளாப் ஃபார் அஸ் சார் தட் மச் ஐ வில் டெல் யூ சார் சார் ராஜமௌழி சார் வந்து ஃபஸ்ட்டு நானி நானி அதில் வந்து நீங்களும் சரி இந்த ஹீரோவாக நடிச்சிருந்தவரும் சரி நானியும் சரி ரெண்டு பேரும் பிரமாதமாக நடிச்சிருந்தீங்க அது மூலமாக அவருக்கும் நேமு ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பெரிய பெரிய படம்லாம் பண்ணார் உங்கள் ரெண்டு பேரையும் மறந்துட்டாரா என்ன காரணம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சார் தமிழில் பேசுங்க சார் இல்லை ராஜமௌழி சார் அவருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்தது நானி ஓகே அதுக்கப்புறம் பாகுபலி மாதிரி பெரிய பெரிய ஹிட்லாம் கொடுத்துட்ருக்காரு ஆனால் உங்கள் ரெண்டு RRR எல்லாமே உங்கள் ரெண்டு பேரையும் அதுக்கப்புறம் அவர் ஏன் யூஸ் பண்ணல நீங்கள் ஏன் கேட்கல அவரும் கொடுக்கலையா ஐயோ சார் எல்லா படத்திலும் நான் தான் இருக்கணும் நான் தான் இருக்கணும்னு எப்படி சார் இப்போ ராஜமௌழி சார் ஒரு பெரிய டிரெக்டர் அவர் அந்த பேன் இண்டியா லெவல் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணும்போது ஈகான ஒரு படம் பண்ணும்போது ஃபஸ்ட் சாய்ஸ் நான் தானே சார் போதும் சார் இவர் ஒரு முன்னால போயிருக்காரு நிறைய ஆக்ட்ரஸ் இருக்காரு எல்லார்கிட்டையும் வேலை பண்ணும் எல்லாரும் அவர்கிட்ட வேலை பண்ணும் அப்படி இருக்கும் போது நான் எங்கே நான் எதுக்கு இல்லை சார் இன்னொரு விஷயம் என்னென்ன சார் உலகத்தில் நல்ல டைரக்டர்ஸ் இருக்கார் சார் எல்லாரோட நான் வேலை பண்ணணும்னு ஆசை நாட் ஓன்லி வித் மிஸ்டர் ராஜமௌழி ஐ வாண்ட் டு ஒர்க் வித் எவ்ரி குட் டைரக்டர் வித் அ குட் இன்டென்ஷன் குட் ஸ்டோரி அண்ட் அ குட் ஹார்ட் நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க அவங்கள்ட்ட ஒரு மைக் கொடுங்களா நீங்க எதுமே கேட்கல தானே கேக்குறதுக்காக தான் அதுக்காக தான் அவர் மைக் ரெடியா இருக்கு மேடம் வணக்கம் வெல்கம் டு சென்னை ஆக்சுவலா நீங்க இதுல ஏதோ ஒரு நல்ல கரெக்டர் பண்ணிருக்கீங்க ஓகே இங்க இவ்வளவு தூரம் ப்ரொமோஷன் எல்லாம் வந்திருக்கீங்க ஆனா அந்த பேனர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜாக்குலின் போட்டோவே இருக்குது விரைவில் உங்களையும் அந்த மாதிரி கிளாமரஸ்டா எதிர்பார்க்கலாமா நீங்க இது கேட்கணும்னு தான் போடல சார் நான் கூட பார்த்துட்டு இருந்தேன் யாராவது நோட்டீஸ் பண்றாரா நோட்டீஸ் பண்றாரா அதுக்கு தான் சொல்லு டெல் ஹி இஸ் ஆஸ்கிங் வை ஜாக்லின் இஸ் தேர் அண்ட் யுவர் நாட் தேர் இன் தி போஸ்டர்ஸ் இஃப் ஷீ இஸ் தேர் அண்ட் இட்ஸ் வர்க்கிங் இட்ஸ் குட் ஃபார் அஸ் ரைட் யூ ஆர் ஃபர்கெட்டிங் டு டெல் ஹிம் ஜாக்லின் இஸ் தேர் இன் ஒன் சாங் யூ ஆர் தேர் இன் தி ஃபுல் ஃபில் டெல் ஹிம் தட்
She's there just for the song and one scene, and I'm there throughout. But if she's there in the poster and if y'all are liking it and it's working for us, then good for the film, right? So I don't mind. Sir, ninga feel panna reethi enakku romba pidichirukku sir. சார், நீங்கள் பதில் சொல்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தமிழும் நீங்கள் எப்பயும் போல சூப்பராக பேசுகிறீங்க. சுதீப் சார், இதோட சுதீப் விக்ராந்த் ரோனாங்கிறது ஒரு உங்கள் கேரக்டரோட நேம். ஆனால் எந்த நேம் வேணாலும் நீங்கள் வச்சுருக்கலாம். பர்டிகுலராக அந்த விக்ராந்த் ரோனா அப்படிங்கிறது என்ன ரீசன்? So I think it's a director's choice and it made all the sense in the film. And Rona endrathu oru edam Karnataka la very popular and was a very rebellious place. So Vikrant comes from there. So, and in Karnataka we have adu vandu surname vekkrathu oru idu habit irukku. For some people we keep the name of the places. So Vikrant Rona comes from there, and I think in all angles sounding is very beautiful, sir. Vikrant Rona sounding is very beautiful and it made sense to us. So that's how we came out with Vikrant Rona as a title. ஓகே சார், ரொம்ப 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 சந்தோஷம் சார். அத்தனை கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் சொன்னதுக்கும், அவ்வளோ டைமிங்காக ஸ்போர்ட்டிவாக எல்லாருக்கும் ஜாலியாக நீங்கள் பேசுனதுக்கும், மற்ற இவ்வளோ அன்பாக நீங்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. இங்கே இருக்க அத்தனை பேர் டீம் கூட, தேங்க்யூ, தேங்க்யூ ஸோ மச்.